ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ் லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 9 பார்க்க போறோம். பகவத்கீதையில் மொத்தம் 18 அத்தியாயங்கள். அதுல நம்ம இன்னைக்கு 9வது அத்தியாயம் கிட்டத்தட்ட பாதி முடிக்கிறோம். நம்ம பகவானோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நிறைய கேட்டுட்டு இருக்கோம். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இல்லைங்களா? நம்மளும் ஆசையாவும் இருக்கும், இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில அவசியம் ஃபாலோ பண்ணி நம்ம பரமாத்மாவை திருப்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கும் ஏற்படுது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் அடையணும்னு ஆசையா இருக்கு. ஆசையும் ஏற்படுது. அப்போ நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 பார்க்க போறோம். ராஜவித்யா ராஜகுக்ய யோகம், மிகவும் ரகசிய அறிவு. அதாவது ரொம்பவே ஏன் பக்தி யோகத்தை நடுவுல வச்சிருக்காங்க பகவான், கர்மயோகம் ஞான யோகம், அதுக்கப்புறம் பக்தி யோகத்தை நடுவுல வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதற்காக அந்த உபதேசங்கள் நடுவுல கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்பவே பாதுகாப்பான விஷயத்த நம்ம உயர்ந்த விஷயத்த நம்ம பாதுகாப்பா வச்சுப்போம் இல்லைங்களா? ஒரு தங்கம் அந்த மாதிரி இல்ல, ஒரு விலையுயர்ந்த பொருள் எதுவுமே நம்ம ரொம்பவே ஒரு பாக்ஸ்ல போட்டு பத்திரமா அந்த மாதிரிலாம் வைப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி பக்தின்றது அவ்வளவு ஈஸியா எல்லாருக்கும் கிடைச்சிடாது. பகவானோட அனுகிரகமும் பியூர் டிவோட்டிஸோட மர்சியும் பிளெஸிங்ஸும் இருந்தால் மட்டுமே தான் பக்தி கிடைக்கும். அப்படி அந்த பக்தி யோகம் பகவான் நடுவுல கொடுத்திருக்காங்க. அதுலயும் இந்த 9வது அத்தியாயம் 10வது அத்தியாயமும் மிகவும் என்ன சொல்றது, உன்னதமானது. எல்லா அத்தியாயங்களும் உன்னதமானது. இது மிகவும் ரகசிய அறிவு. எப்பவுமே கான்பிடென்ஷியல் நாலேஜ் நம்ம வெளியில யார்ட்டையுமே சொல்ல மாட்டோம் இல்லைங்களா? ரிவீல் பண்ணவே மாட்டோம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட மிக ரகசியமான அறிவு. அதே மாதிரி நாளைக்கு பாத்தீங்கன்னா பகவானை பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுப்போம் 10வது அத்தியாயத்திலும். அப்ப இந்த ரெண்டுமே இன்னுமே ரொம்ப ரகசியமான விஷயங்கள் அப்படின்றதுனால அது இன்னுமே நடுவுல உள்ளது. சரிங்களா? அப்படிப்பட்ட மிகவும் ரகசிய அறிவு அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ராஜ வித்யா இருக்கிறதுலே உயர்ந்த வித்யா ஞானம் அப்படின்றது ராஜகுக்ய யோகம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அதாவது ரகசியம் ராஜகுக்ய இருக்கலே மிகவும் சிறந்த ரகசியம் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவா நாலேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அதுலயும் ஒரு ஹையர்கி உண்டு. கீழே நம்ம சாதாரணமா ஒரு பொதுவா மக்கள் என்ன நாலேஜ் கெயின் பண்ணிப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா சோசியல் நாலேஜ்னு சொல்லுவோம். சுத்தி என்ன நடக்குது அப்படின்றது நியூஸ் பேப்பர் நியூஸ் இதெல்லாம் பார்த்து இல்லைன்னா யார்ட்டையாவது கேட்டா தெரிஞ்சுப்பாங்க இல்லைங்களா? அது சோசியல் நாலேஜ்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த எல்லாருமே தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்படுவாங்க. அது இருக்கலே கீழ் நிலையில உள்ளது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது ஆயுர்வேதிக் நாலேட்ஜ். அது அதை விட சிறிது உயர்ந்தது. எதனாலன்னு நம்ம எல்லாருக்குமே இந்த சரீரம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இந்த சரீரம், கிராஸ் பாடி இதுக்கு ஏதாவது நோய்வாய் வந்துச்சு அப்படின்னா, நமக்கு கண்டிப்பா என்ன தேவைப்படும்? மருத்துவம் தேவைப்படும் இல்லைங்களா? அப்போ நம்ம இந்த சோசியல் நாலேட்ஜ்க்கு மேல கொஞ்சம் உயர்ந்தது ஆயுர்வேதிக் நாலேட்ஜ். ஏன்னா அப்பதான் நம்மளால பக்தியை நல்லா பண்ண முடியும். பக்தியை பண்றதுக்காக பகவான் கொடுத்த சாதனம் தான் இந்த சரீரம். ஆனா நம்ம பகவானை புரியாமல், பகவானை பத்தி தெரியாம நம்ம என்ன பண்றோம்? ஆத்மா நித்தியமானதுன்னு தெரியாம, நம்ம இந்த சரீரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களே நித்தியமானதுன்னு நினைச்சு நம்ம வாழ்க்கைய நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுதான் இல்யூஷன், அறியாமை, மாயா அப்படின்னு நம்ம சொல்றோம். என்னைக்கு நம்ம ஆத்மா நித்தியமானது அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு வரும். அதுக்கப்புறம் பக்தி நித்தியமானது. பகவானை நம்ம பக்தி செஞ்சு பகவானை அடையணும். இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு எப்ப புரிதல் வருதோ, அப்ப நம்ம இந்த அறியாமையிலிருந்து தெளிவான ஒரு ஞானத்துக்கு நம்ம வரோம் அப்படின்றது அர்த்தம். சரிங்களா? அப்ப இந்த சாதனம் பகவான் கொடுத்த இந்த சரீரம்ன்றது பக்தி செய்யறதுக்காக ஒரு சாதனம். நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு சாதனமா பகவான் கொடுத்திருக்காங்க. அப்ப இதை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுக்கு ஆயுர்வேதிக் நாலேஜ் தேவைப்படும். அதற்கு மேல பாத்தீங்கன்னா ஆஸ்ட்ராலஜி நாலேஜ்னு சொல்லுவோம். ஆஸ்ட்ராலஜி நாலேஜ் அப்படின்னா என்னன்னா, இந்த நாட்கள்லாம் குறிப்பாங்க இல்லைங்களா? என்னைக்கு ஏகாதசி, என்னைக்கு ஜென்மாஷ்டமி, அப்புறம் அமாவாசை, பௌர்ணமி, திதி, நட்சத்திரம் இதெல்லாம் குறிக்கிறாங்க இல்லைங்களா? அது இன்னும் உயர்ந்தது. எதனாலன்னா அப்பதான் நம்மளால ஏகாதசி அன்னைக்கு ஃபாஸ்டிங் நல்லபடியா இருக்க முடியும். ஜென்மாஷ்டமி அன்னைக்கு கிருஷ்ணருக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ண முடியும். அப்புறம் அமாவாசை, திதி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதெல்லாம் இல்ல அப்படின்னா நம்மளால சாஸ்திர முறைப்படி நம்மளோட கர்மங்கள நம்மளால திறன்பட செய்ய முடியாது. அதனால நம்மளுக்கு இது ஆயுர்வேதிக் நாலேஜோட அதுக்கு அதிகமா உயர்ந்ததுன்றது ஆஸ்ட்ராலஜிக்கல் நாலேஜ் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு மேல பாத்தீங்கன்னா சயின்டிபிக் நாலேஜ்ன்னு சொல்லுவாங்க. சுத்தி என்ன பகவானால படைக்கப்பட்ட விஷயங்கள்லாம் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? இயற்கை அந்த விஷயங்கள்லாம் அதெல்லாம் சயின்டிபிக் நாலேஜ். அதை விட இன்னும் சற்று உயர்ந்தது அப்படின்றது. அதற்கும் மேல உயர்ந்தது அப்படின்றதுதான் இருக்கிற ராஜ வித்யா. அதுதான் என்னன்னா பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். பகவத்கீதா நம்மளோட லைஃப் மேனுவல். அப்போ ஒரு மனிதன் இந்த நாலேஜ் இவ்வளவு விஷயங்கள் கெயின் பண்றாங்க அப்படின்னா, இருக்கிறதுலே சுப்ரீம் த டாப் மோஸ்ட் பகவத்கீதை அது யாரு தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் முழுமையான ஞானத்தை பெற்றவங்க. நல்ல புரிதலோட அவங்க வாழ்க்கைய அவங்களால வாழ முடியும் அப்படின்றது. ஏன்னா பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நம்ம வாழ்க்கையை வாழறதுக்கான
வழிகாட்டி. இதுதான் இருக்குல்ல ராஜ வித்யா ராஜகுக்கியம். இந்த ஜட உலகத்தில் உள்ள துன்பங்கள்ல இருந்து நம்மள விடுதலை பண்ணி பகவானோட நித்தியமான சந்தோஷமான லோகத்துக்கு நம்மள கூட்டிட்டு போற ஒரு விஷயம் இல்லைங்களா? அப்ப ராஜ வித்யா அப்படின்றது பகவத்கீதை அப்படின்றோம். அதுதான் இருக்குல்லே மிகவும் உயர்ந்த ரகசியமும் கூட அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம 9வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் வாசிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாருக்கும் மங்களாச்சரண் வாசிக்க விருப்பம் இருக்குங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் வாசிக்கட்டுமா? அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणी। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 Okay. हरे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा डिवोटीज। ஹரே கிருஷ்ணா. துர்கா மாதாஜி உங்களுக்கு கேக்குது இல்லைங்களா நான் பேசுறது? எஸ் மாதாஜி. ஓகே. ஏன்னா எனக்கு உங்களோட வாய்ஸ் கேட்கல, அதனால நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் இது மங்களாச்சரண். அப்படியா? ஓகே மாதாஜி. எனக்கு வாய்ஸ் கிளியரா தான் இருக்கு. ஓகே மாதாஜி. அப்படிங்களா? அப்ப என்னோட இன்டர்நெட் எதுவும் ப்ராப்ளம் நினைக்கிறேன். சாரி. இல்ல. ஓ இட்ஸ் ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு அத்தியாயம் 9 பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அத்தியாயம் 8 சுருக்கம் என்ன அப்படின்றத பார்த்தலாம். அர்ஜுனரின் 8 கேள்விகள் அது என்னென்ன அப்படின்றத நம்ம கிம் தத் பிரம்மம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா பார்த்தோம். இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது அப்படின்றது தஸ்மா சர்வேஷு காலேஷு அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா பார்த்தோம். யோகமிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணரை நினைவில் கொள்வது. ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா பார்த்தோம். தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல் அது வந்து துக்காலயம் அசாஸ்வதம் அப்படின்றத பார்த்தோம். பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகத்துக்குள்ள வித்தியாசங்களை நம்ம பார்த்தோம். பராஸ் தஸ்மத்து
பாவோ நியோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை அப்படின்றத அத்தியேதி தத் சர்வம் இதம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலியமா நம்ம பார்த்தோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 9 அதோட சுருக்கம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம் 9.1 9.10 வரைக்கும் ராஜவித்யா ராஜகுக்யம் அப்படின்றத பார்ப்போம். கிருஷ்ணரை அணுகும் வழிகள் என்ன அப்படின்றத நம்ம 9.11 9.25 வரைக்கும் சததம் கீர்த்த எந்தோமாம் அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். பிரத்யேக பக்தியின் இனிமை. பக்தின்றது இனிமையான விஷயம். பகவான் மேல நம்ம காட்டுற அன்பு, உன்னதமான அன்பு இல்லைங்களா? அன்பு காட்ட யாருக்கும் விருப்பம் இல்லாம இருக்கவே இருக்காது. அப்ப பிரத்யேக பக்தியின் இனிமை 9.26 to 9.34 வரைக்கும் மன்மனா பவ மத் பக்தோ அப்படின்ற ஸ்லோகத்தின் மூலமா நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம்ஸ். 9.1 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? हरे कृष्णा माता जी, हरे ஹரே कृष्णा। கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ओम श्री परमात्मने नमः। अथ नवमोऽध्यायः राजविद्या राजगुह्य योगः। श्री भगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्ष्यसे शुभात्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ண மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனது அன்பு அர்ஜுனா, நீ என்றும் என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ? அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? அப்ப அர்ஜுனர் கிட்ட என்ன பகவான் குறிப்பிட்டு சொல்றாங்க? நம்ம அர்ஜுனரோட நிலைப்பாட்டுல இருந்து பகவத்கீதை தெரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்மளால அதை உன்னதமா உணர்ந்து நம்மளால வாழ்க்கையில கடைபிடிக்க முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ அர்ஜுனரோட ஒரு குவாலிட்டி எங்க பகவான் சொல்றாங்க என்னன்னா, பொறாமை. நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் அப்படின்றத பகவான் குறிப்பிட்டு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப நமக்கும் இந்த பொறாமை அப்படின்ற ஒரு குணம் இருக்கவே கூடாது. 6 விஷயங்கள் நம்மள பகவானோட பக்தி சேவையில நம்மள ஈடுபட முடியாம பண்ண வைக்கும். சரிங்களா? 6 அனர்த்தாஸ்ன்னு சொல்லுவாங்க. காம, குரோத, மோக, மதம், ஆச்சரியம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் அது. இந்த 6 யாருக்கிட்ட இருக்கோ அவங்களால என்ன பண்ண முடியாதுன்னா பக்தியில நல்ல நிலைப்பாட்டுல இருக்க முடியாது அப்படின்றது. அதுல இப்போ பொறாமை அதை தவிர்த்து மத்த 5 விஷயங்களும் நம்ம பகவானோட பக்தி சேவையில நம்மளால ஈடுபடுத்த முடியும். ஆனா இந்த பொறாமையை மட்டும் பகவான் மேல, பக்தி மேல நம்மளால கொண்டு வரவே முடியாது. இப்ப காமம், லஸ்ட், ஆசை இருக்குன்னா கூட அதை நம்ம என்ன பண்ணலாம்? பகவான் மேல நம்ம அந்த ஆசையை பகவானே நம்ம ஆசைப்பட்டு அடையலாம். அதே மாதிரி கோபம், அதுவும் இப்ப யாராவது அதர்மம் பண்ணாங்க அப்படின்னா நம்ம பகவானுக்காக, தர்மத்துக்காக நம்ம கோபப்படலாம். ஹனுமன் மாதிரி, அர்ஜுனர் மாதிரி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆனா பொறாமையை மட்டும் நம்ம பக்தி சேவையில ஈடுபடுத்தவே முடியாது. அதனாலதான் பகவத்கீதையில் நிறைய இடத்துல பகவான் சொல்லியிருப்பாங்க, பொறாமை அப்படின்றது எனக்கும் யாரிடமும் பொறாமை இல்லை, நான் எல்லார்கிட்டையும் சமமா இருக்கிறேன் அப்படின்றதையும் பகவான் சொல்லுவாங்க. அது மாதிரி பொறாமை என்ற குணம் கூடவே கூடாது அப்படின்றத சொல்லுவாங்க. எதனால பொறாமை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு விஷயத்த ரொம்ப ஆசைப்படுறோம் அப்படின்ற பட்சத்துல அது நமக்கு கிடைக்காம மத்தவங்க கிட்ட இருக்கும்போது நமக்கு பொறாமை வரும் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு அந்த சுக்ருத்தி இருந்துன்னா நம்ம ஆசைப்பட்ட விஷயம் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும். பகவான் நம்ம கிட்ட திறமையா இருக்காங்க இல்லைங்களா? அப்ப பகவானோட அனுகிரகத்தோட நம்ம திறமையை பயன்படுத்தி நம்மளால அந்த ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய முடியும் அப்படின்ற இந்த 2 நம்பிக்கையும் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த பொறாமை அப்படின்ற குணம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்றது. இன்னொன்னு, யார்கிட்ட நம்ம ஆசைப்பட்ட விஷயம் இருக்கோ அவங்கள எப்படி நம்ம வாழ்த்துவோம் இல்லைங்களா? அட்லீஸ்ட் ஒரு நேம் சேக்குக்காகுது. இப்ப எனக்கு ஒரு மொபைல் பிடிச்சிருக்கு, அது இன்னொருத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா வாய் வார்த்தைக்காவது நான் அவங்கள சந்தோஷம் நீங்க வச்சிருக்கீங்கன்னு சொல்லி புகழ்வேன் இல்லைங்களா? அதாவது அவங்கள விஷஸ் சொல்லுவேன். அதை ஆத்மார்த்தமாவே பண்ண போறோம் அவங்களுக்கு விஷஸ். அதை வெறுப்போட சொல்லாம ஆத்மார்த்தமா சொல்ல நமக்கு அந்த மனப்பக்குவம் ஏற்படும். அதனால இந்த பொறாமை அப்படின்ற குணத்தை மட்டும் மனிதன் என்னைக்குமே ஏத்துக்கவே கூடாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஒரு குணம் பக்தி சேவையில பயன்படவே படாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனால நம்மளும் அர்ஜுனர் மாதிரி பகவத்கீதை புரிஞ்சுக்கணும். அர்ஜுனர் மாதிரி நம்ம வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நம்ம பொறாமை அப்படின்றத வச்சுக்கவே கூடாது. நீ என்றும் இன்னும் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ? சரிங்களா? இந்த ஜட உலகத்தில் துன்பங்கள் நிறைஞ்சிருக்கு. அது மாதிரி அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கின்றேன் அப்படின்றத பகவான் இந்த ஸ்லோகத்துல குறிப்பிடுறாங்க. மாதாஜி 9.2 ஸ்லோகம். ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரமிதமுத்தமம் பிரத்யக்ஷாவகமம் தர்மியம் சுசுகும் கர்த்தும் அவ்யயம்
Hare Krishna. மாதாஜி. இந்த அறிவு கல்வியின் அரசனும். நம்ம நாலேஜ்னு இப்போ ஒரு ஹையர்கி பார்த்தோம் இல்லைங்களா? சோஷியல் நாலேஜ்ல இருந்து மிக உயர்ந்த நாலேஜ்னது பகவத்கீதை. பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பார்த்தோம். அப்ப கல்வியின் அரசனும் யாரு? பகவத்கீதை. சரிங்களா? இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானது. ஏன்னா இந்த ஜட உலகத்துல நம்ம எல்லாம் துன்பப்பட்டுட்டு இருக்கோம். மார்க்கம் தெரியல. இதெல்லாம் ஏன் நம்ம எல்லாரும் இப்படி வித்தியாசமா இருக்கோம்? எல்லாரும் ஏன் ஒரே மாதிரி இல்ல? ஏன் நல்லவங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க? ஏன் கெட்டவங்க எல்லாம் அதர்மம் பண்றவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க? அப்படின்ற தெரியாம வலி வேதனை நிறைஞ்சிருக்கும் இல்லைங்களா? மனசஞ்சலத்தோட. அப்ப இதுல இருந்து வெளியில வர மார்க்கம் தெரியாம எல்லாருமே உழண்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா யார் ஒருத்தவங்க பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்களால இந்த பிரச்சனைகள்ல இருந்து இந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளியில வர முடியும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? அப்ப இருக்கலே இதுதான் என்னது? ரகசியங்களில் மிக ரகசியமானது, மிக தூய்மையானதும் ஆகும். தூய்மை எப்போ ஒருத்தவங்க பகவத்கீதை படிச்சு அதன்படி நம்ம வாழ்க்கை வாழ்றோமோ அப்ப நம்ம கிட்ட உள்ள அந்த அனர்த்தங்கள்லாம் போய் நம்ம என்ன பண்ணுவோம்? தூய்மை அடைவோம். நம்ம கிட்ட பியூரிபிகேஷன் ஏற்படும். பாபங்கள் தொலையும். பக்தியில நல்லபடியா முன்னேற்றம் அடைவோம். ஏன்னா பக்தி யோகா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? பக்தி தான் இருக்கல சிறந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பக்தி பண்ண பகவான் தூய்மையானவங்க, பக்தி தூய்மையானது, நம்ம ஆத்மா நித்தியமானது, அதுவும் தூய்மையானது. அப்போ இதெல்லாம் தூய்மையா இருக்கும்போது நம்மளும் தூய்மை அடைவோம் அப்படின்றத பார்க்கிறோம். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால், தன்னுணர்வுன்றது ஆத்மா. என்னைக்குமே அதுக்கு இந்த ஜட உலகத்துல எந்த ஒரு ஆசையும் இருக்காது இல்லைங்களா? அடைய வேண்டிய ஒரு விஷயம்ன்றது ஆத்மாவுக்கு கிடையாது. எல்லாமே மனம் ஆசைப்படுற விஷயங்கள் தான். பொருள்களை பார்த்து, புலன் பொருட்களை பார்த்து ஆசைப்படுற விஷயம் தானே தவிர ஆத்மாவுக்கு இந்த ஜட உலகத்துல ஏதாவது ஒரு விஷயத்தை அடையணுமானா கிடையாது. அதுக்கு பகவானை தான் அடையணும். அப்போ தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் அந்த உணர்வு நமக்கு ஏற்படுது இல்லைங்களா? அப்போ அந்த அந்த அனுபவத்தை நமக்கு பகவத்கீதை படிக்கிறதுனால தெரிய வருது. இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இதுதான் ஒரு ஒரு மனிதனும் வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய தர்மம். பக்தி சேவையில ஈடுபடுறது. எட்டர்னல் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன் சொல்லுவாங்க. ஆத்மாவோட நிலைப்பாடு நித்தியமானது. என்ன நிலைப்பாடுல இருக்கணும்னா பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது அதோட நித்தியமான நிலைப்பாடு. இஃது அழிவற்றதும் அழியாதது பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இதை வந்து ரொம்ப வேண்டா வெறுப்போட செய்யறதுன்றதே கிடையாது. சாண்டிங் பண்றதா இருக்கட்டும், பக்தி சேவையில் ஈடுபடுறதா இருக்கட்டும், அதெல்லாம் இன்பத்தோட நம்ம பகவானுக்கு நம்ம அன்பையும் பக்தியும் தெரிவிக்கும் போது அது சந்தோஷமா மனநிறைவோட பேரின்பத்தோட செயலாற்றப்படுவதும் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? இதை வந்து ராஜவித்யா ராஜகுக்ய அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ரொம்பவே முக்கியமான ஸ்லோகம். இதை ஆழ்ந்து திரும்ப திரும்ப இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நம்ம உறுப்போட நம்மளோட நிலைப்பாடு தெரியும். நம்ம பகவானை நிச்சயமா அடைய முடியும். அதாவது நாலேஜ் அப்படின்றது பகவத்கீதையில பாத்தீங்கன்னா நாலேஜ் அப்படின்றதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஏபிசிடி குழந்தைங்க படிச்சு அதுக்கப்புறம் நல்லபடியா அச்சீவ் பண்ணாங்களா, அது மாதிரி வந்து நான் உடல் அல்ல ஆத்மா அப்படின்றது ஃபர்ஸ்ட் நிலைப்பாடு. சரிங்களா? அதுதான் பகவத்கீதையில நம்ம 2வது அத்தியாயத்துல பார்க்கிறோம். அதுக்கப்புறம் மோர் கான்பிடென்ஷியல் அப்படின்றது பகவான் யாருன்றதை நமக்கு காட்டி கொடுக்கும். சரிங்களா? பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், பகவான் கிருஷ்ணர் அப்படின்றது நமக்கு காட்டி கொடுக்கும். அதற்கப்புறம் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் என்னன்னா ஆத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டோம், பகவானை தெரிஞ்சுக்கிட்டோம், பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுறது ஆத்மாவோட நித்திய நிலைப்பாடு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதான் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். அதை தான் நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். ராஜகுக்யா அப்படின்றது இருக்கலே ரகசியமான அறிவு, கல்விகளின் அரசன் அப்படின்றத பார்க்கிறோம். மத்தாஜி 9.3 ஸ்லோகம். அசத்ததானா புருஷா தர்மஸ்யாஸ்ய பரந்தப அப்ராப்ய மாம் நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எதிரிகளை வெல்வோனே. இந்த பக்தி தொண்டில் இனிமையான தொண்டு இல்லைங்களா? நம்ம பார்த்துட்டோம். பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவது எது? பக்தி தொண்டு. அப்ப இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள், இதனால வந்து நமக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, எந்த ஒரு பயனும் இல்லை அப்படின்னு நம்பிக்கை இல்லாம யார் ஒருத்தங்க இருக்காங்களோ அவங்க என்ன பண்ண முடியாது? பகவானை அடைய முடியாது. பகவானை அடைய முடியலன்னா என்ன ஆகும்? திரும்ப திரும்ப இந்த ஜட உலகத்திலே பிறப்பு இறப்பு சுழற்சி, அந்த 7 கஷ்டங்கள் பார்த்தோம் இல்லைங்களா? பிறப்பு இறப்பு மூப்பு அத்தியாத்மா அதிபூத அதிதெய்வா, இந்த கஷ்டங்கள்ல இருந்து அவங்களால வெளியில வரவே முடியாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ என்ன பண்ணணும்? இதுல இருந்து வெளியில வரணும்னா பக்தி சேவையில ஈடுபடணும். இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதீக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு திரும்பி வருகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ ஒரே மார்க்கம் என்னன்னா பகவானுக்கு பக்தி தொண்டில் ஈடுபடணும். ஏன்னா விஷ்ணுவால மட்டும்தான், கிருஷ்ணரால மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? முக்தி கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம பொதுவாவே நம்ம வந்து தெரிஞ்சிருக்கிறோம் இல்லைங்களா? அப்ப முக்தின்றது இந்த ஜட உலகத்திலிருந்து நம்ம பகவானை அடையிறது. அது பகவானை அடையணும்னா பக்தி சேவையால மட்டுமே முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாஜி பாகவதம் 7.5 to 23. பிரகலாத உவாச்ச
श्रवणं कीर्तनं विष्णु स्मरणं पादसेवनम् अर्चनं वन्दनं दास्यं सख्य आत्मनिवेदनम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூர்ணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும், இனிமையானது பார்த்தாச்சு. அது செய்யறதுனாலதான் நம்மளால முக்தி அடைய முடியும். இந்த ஜட உலகத்திலிருந்து பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து வெளியில வர முடியும் அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அப்படிப்பட்ட பக்தி சேவை ஒரே ஒரு விதமா இருக்கான்னா கிடையாது. அதுலயும் பகவான் நமக்கு வெரைட்டிஸ் நிறைய கொடுத்திருக்காங்க. சரிங்களா? என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து பிரகலாத் மகாராஜர் குறிப்பிட்ட ஸ்லோகம் இது. பாகவதத்துல 7வது கேண்டோ 5வது அத்தியாயம் 23வது ஸ்லோகம். சரிங்களா? அப்போ இந்த 9 வகையான பக்தியை யார் ஒருத்தவங்க பண்றாங்களோ, ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் சரி, அவங்க பகவானை அடைய முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பிரகலாத் மகாராஜரோட நேச்சரை தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே அந்த பிரேயர்ஸ், பிரகலாத் மகாராஜ் பிரேயர்ஸ், அதுவே வந்து நமக்கு என்னது, ரொம்ப ஆழ்ந்த அர்த்தங்களை கொடுக்கும். அதுலயும் இந்த ஸ்லோகம் இன்னமும் ஆழ்ந்த அர்த்தங்களை நமக்கு கொடுக்கும். என்னன்னா பக்தி சேவையில் ஈடுபடணும் அப்படின்றது. இதுல என்ன பார்க்கணும்? ஃபர்ஸ்ட் ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த மாதிரி 9 வகையான பக்தி இருக்கு. சரிங்களா? இதுல ஏதாவது ஒண்ணு மட்டும் குறிப்பிட்டு நல்லபடியா பண்ணோம், ஆத்மார்த்தமா பண்ணோம்னாலும் பகவானை அடைய முடியும். இந்த 9 வகையும் பண்ணாலும் நம்மளால பகவானை அடைய முடியும். என்னன்னா இதுல 9ம் பண்ணாதான் அடைய முடியுமானா கிடையாது. அவ்வளோ கஷ்டம்லாம் பகவான் நமக்கு கொடுக்கவே இல்லை. ஒண்ணு பண்ணா கூட, ஸ்ரத்தையோடு ஒண்ணு பண்ணா கூட பகவானை அடைய முடியும். அதற்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் நம்ம பார்க்கிறோம். ஸ்ரவணம் அப்படின்றது கேட்டல். இப்ப நம்ம எல்லாரும் பகவத்கீதை பத்தி கேட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ அதுவும் வந்து பக்தி சேவை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிள் பரீட்சித் மகாராஜர் 7 நாட்களுக்குள்ளார மரணம்னும் போது அவங்க என்ன பண்ணாங்க? அவங்க ஒரு குருவை சுகதேவர் அணுகி பசி, தாகம், தூக்கம் எதை பத்தியும் யோசிக்காம, மரணத்தின் பயம் கூட இல்லாம என்ன பண்றாங்க? ஏன்னா ஆத்மா நித்தியமானதுல அவங்களுக்கு நல்லபடியா தெரியும். ஏன்னா அவங்க அர்ஜுனரோட பேரன். அவங்கள கருவுல, அவங்க அம்மாவோட உத்தரா அவங்களோட கருவுல இருக்கும்போதே பகவான் என்ன பண்ணாங்க? அவங்கள பாதுகாத்தாங்க இல்லைங்களா? அப்பயே அவங்க பகவானை பார்த்திருக்காங்க கருவுல இருக்கும்போதே. அப்படின்றவங்களுக்கு மரண பயம் இருக்கவே இருக்காது இல்லைங்களா? அப்படின்னும் போது எந்த ஒரு விஷயத்திலும் அவங்க வந்து டிவியேட் ஆகாம ஸ்ரத்தையோட என்ன பண்றாங்க? 7 நாட்களும் பாகவதத்தை கேட்கறாங்க. அந்த மாதிரி கேட்டதாலே அவங்க என்ன பண்ணாங்க? பகவானை அடைஞ்சாங்க அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் கீர்த்தனம், அதுக்கு சுகதேவ் கோஸ்வாமியும் நம்ம உதாரணமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க? பாகவதத்தை உபதேசம் பண்றாங்க இல்லைங்களா? யார்கிட்ட இருந்து கேட்கறாங்க? அவங்க வந்து வியாசர் கிட்ட இருந்தும் கேட்டு, அதுக்கப்புறம் அவங்களும் என்ன பண்றாங்க? பாகவதத்தை நரேட் பண்றாங்க. அப்ப அவங்களும் ஆத்மார்த்தமா அதை சொல்றதுனால, பரீட்சித் மகாராஜரும் அதை ஆத்மார்த்தமா கேட்டதுனால 2 பேருக்குமே என்ன கிடைக்குது? விடுதலை கிடைக்குது. கீர்த்தனம், அதுவும் வந்து பக்தியில ஒரு சேவை. நம்ம வந்து நிறைய என்ன பண்ணணும்னா, ஆரம்ப நிலையில நிறைய கேட்கணும். நிறைய எந்த வேலை செஞ்சாலும் ஏதாவது ஒரு ஆடியோ, பகவானை பத்தின சம்பந்தப்பட்ட உபதேசங்கள், இல்லைன்னா ஏதாவது பகவத்கீதை, பாகவதம் கிளாஸஸ், இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, நேரம் இருக்கோ இல்லையோ, எந்த வேலை செஞ்சாலும் நம்ம என்ன பண்ணணும்னா கேட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் காதுல விழுந்தா கூட பரவாயில்ல. சரிங்களா? அந்த மாதிரி கேட்க நமக்குள்ளார அது நல்லபடியா பதிய ஆரம்பிக்கும். கேட்கும் திறனால எவ்வளவு உயர்வு பக்தி ப்ராக்ரஸ்ல கிடைக்கும்ன்றது நம்ம 7வது அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பகவானை எப்பயும் மனசுல நினைவுல வச்சுக்கிட்டே இருக்கிறது. அதுக்கு பிரகலாத் மகாராஜரை நம்ம உதாரணமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவங்க அம்மாவோட கருவுல இருக்கிற பட்சத்துல இருந்து, அந்த சமயத்துல இருந்தே நாரதரோட உபதேசத்தை அவங்க கேட்டு, அதனால பகவானோட நினைவு எப்பயுமே நித்தியமா அவங்க கிட்ட இருந்ததுனாலதான் அவங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் அவங்க அப்பா ஹிரண்யகசிபு கொடுத்தாலும் அதுல இருந்து அவங்களால வெளியில வர முடிஞ்சது. அதை நல்லபடியா எதிர்கொண்டாங்க இல்லைங்களா? அதே மாதிரிதான் நமக்கும் பாத்தீங்கன்னா, இப்ப மெட்டீரியல் உலகத்துல எவ்வளவோ கஷ்டங்கள் நமக்கு எல்லாருக்குமே வருது இல்லைங்களா? இடர்பாடுகள், தடை எல்லாமே இருக்கதான் செய்யுது நம்ம எல்லாருக்குமே. அதுதான் வந்து எப்படின்னா ஹிரண்யகசிபு பிரகலாதர் மகாராஜர் கொடுத்த கஷ்டங்கள் மாதிரி. ஆனா நமக்கு வந்து நம்மளோட கர்மத்தினால வர்றது அந்த கஷ்டங்கள்லாம். அப்படிப்பட்ட கஷ்டங்களையும் இப்படி பிரகலாதர் மகாராஜ் அந்த கஷ்டங்களை எல்லாம் பார்த்து, ஹிரண்யகசிபு வந்து தனக்கு கொடுத்த கஷ்டங்கள் எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க? அவங்க ஃபேஸ் பண்ணாங்க இல்லைங்களா? அதுவும் சந்தோஷமா ஃபேஸ் பண்ணாங்க. பகவான் மேல் நித்தியமா நம்பிக்கை வச்சாங்க. அதற்கப்புறம் அவங்க வந்து பக்தி சேவையில் ஈடுபட்டாங்க. எல்லா இடத்துலயும் பகவான் அவங்கள நல்லபடியா காப்பாத்தினாங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் இந்த ஜட உலக வாழ்க்கையில நம்ம என்ன பண்ணணும்? பிரகலாத் மகாராஜர் நம்ம ஃபாலோ பண்ணணும். பக்தி சேவையில மட்டும் நம்ம நிலைச்சு இருந்தோம், நம்பிக்கையோட பக்தி சேவையிலே ஸ்திரமா ஈடுபட்டுக்கிட்டே இருந்தோம்னா, நம்மளுக்கு எவ்வளவு இந்த கஷ்டங்கள் ஜட உலகத்துல வந்தாலும் அது எல்லாமே என்ன ஆயிடும்? சின்ன
பனித்துளிகளா விலகி போயிடும். ஆனா அப்படி எதிர்பார்த்து பக்தி பண்ணோம்னா அது சுயநலம் ஆயிடும். எப்படி அதாவது மலையில தூக்கி போடும்போது கூட பிரகலாத் மகாராஜ் நம்மள கடவுள் காப்பாத்தாம விட்டா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கல இல்லைங்களா? கீழே விழுந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் நினைச்சு அவங்க வந்து இருந்தாங்க. பகவான் மேல நம்பிக்கையோட பக்தியோட மட்டும் தான் இருந்தாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப ஸ்மரணம் எந்நேரமும் பகவானை மனதுல நினைவில் கொள்வது. அதுக்கப்புறம் பாத சேவனம். பாத சேவனம்ன்றது மகாலட்சுமி அம்மா என்ன பண்ணாங்க? எப்பயும் பகவானுக்கு பாத சேவனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணலாம்? பகவானோட பாதங்களை என்னைக்கும் மனசுல நிலைநிறுத்தி நம்ம அதுல தியானத்துல ஈடுபடலாம். அப்புறம் நம்ம பகவானோட பாதங்கள்ல துளசி, மலர்கள் இதெல்லாம் வந்து நம்ம சமர்ப்பணம் பண்ணலாம். அதுக்கப்புறம் அர்ச்சனம் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வழிபாடு. சரிங்களா? பிருத்து மகாராஜர் இதுக்கு நம்ம உதாரணமா பார்ப்போம். பிருத்து மகாராஜர் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய செல்வங்கள் கிடைச்சது பூமி மாதா கிட்ட இருந்து. அத்தனையும் அவங்க வந்து பகவானோட வழிபாட்டுக்காகவே அவங்க அத குடுத்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அர்ச்சனம் இதெல்லாம் பாகவதத்துல உள்ள ஸ்டோரிஸ். பாகவதம் நல்லபடியா படிச்சுன்னா பிருத்து மகாராஜரை பத்தி, பிரகலாதரை பத்தி எல்லார பத்தி நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்க முடியும். பரீட்சித் மகாராஜர், சுகதேவ் கோஸ்வாமி பத்தி எல்லாரும். சரிங்களா? அப்புறம் வந்தனம் அப்படின்றது பிரேயர்ஸ். பிரேயர்ஸ்ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அக்ரூரர். அவங்கள நம்ம உதாரணமா பார்க்கலாம். சரிங்களா? அக்ரூரர் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்சனோட ராஜ்யத்துல அவங்க வந்து மினிஸ்டர் இதுல இருந்தாங்க அவங்க. சரிங்களா? அந்த அமைச்சர்கள் மத்தியில அவங்க ஒரு அமைச்சரா இருந்தாங்க. அப்படின்ற பட்சத்துல அவங்களுக்கு அதாவது கம்சனோட அரண்மனையில அவங்க சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கிருஷ்ணர் மேல அலாதி பிரியம் பக்தி. அவங்க ஆனா கம்சன் முன்னாடி அதை வெளிக்காட்ட முடியாது இல்லைங்களா? அதனால மனசுலயே அவ்வளவு ஆசைகளும் வச்சுக்கிட்டு அவங்க கம்சன் கிட்ட வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த பக்தி அந்த பகவானுக்கு தெரியும் நம்ம இதயத்துல இருக்காங்க இல்லைங்களா? அந்த பக்தி தெரிஞ்சனாலே அதுக்கான எல்லா அனுகிரகங்களையும் பகவான் கொடுப்பாங்க. அதே மாதிரி கம்சன் வந்து கிருஷ்ணரை கூப்பிட்டுட்டு வரதுக்கு அக்ரூரை அவங்க அனுப்புறாங்க. அப்ப அக்ரூரர் வந்து மதுரால இருந்து விருந்தாவன் வரைக்கும் போறாங்க. போற வழியெல்லாம் பகவானை பத்தி நினைச்சுக்கிட்டு அவங்களுக்கு பிரேயர் சொல்லிக்கிட்டு பகவானை பார்க்க போறோம், அவங்க இப்படி இருப்பாங்க அப்படி இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நினைச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு இடமும் விருந்தாவனத்தை பயணம் பண்ணும்போது ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது இந்த இடத்துல கிருஷ்ணர் இப்படி விளையாண்டுருப்பாங்க, இந்த இடத்துல இந்த பாரு பாஸ்ட் டென்ஸ்ல பண்ணிருப்பாங்க அப்படின்றத நினைச்சு பிரேயர் சொல்லிக்கிட்டே அவங்க போறாங்க. சரிங்களா? அப்புறம் கிருஷ்ணரையும் நல்லபடியா பார்க்கறாங்க. அப்புறம் கிருஷ்ணரையும் அவங்க மதுராவுக்கு கூட்டிட்டு வராங்க அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப பிரேயர்ஸ் பகவானை நினைச்சு எப்போதும் பிரேயர்ஸ் பண்றது. அவங்களோட பாஸ்ட் டென்ஸ், லீலைகள், ஃபார்ம் இதெல்லாம் நினைச்சு பிரேயர்ஸ் பண்றது. அது ஒரு வகையான பக்தி. அப்புறம் தாசியம். அது வந்து ஹனுமன் வந்து ராமருக்கு சேவை செஞ்சாங்க இல்லைங்களா? அவங்க நினைச்சதை இவங்க செஞ்சு முடிச்சாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு ஒரு மாஸ்டர் சர்வெண்ட். அந்த ஒரு நிலைப்பாடு பக்தி இது. சாக்கியம்ன்றது அர்ஜுனருக்கும் கிருஷ்ணருக்குமான பக்தி. அவங்க 2 பேருமே நல்ல என்னது ஒரு நண்பர்கள் எப்படி இருப்பாங்க? கிண்டல் பண்ணிட்டு நல்லா அப்படியே ஜாலியா மூவ் பண்ணுவாங்க இல்லையா? ஃபன்ல நிறைஞ்சிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரியான பக்தி. சாக்கிய பக்தி அப்படின்றது. அதுக்கப்புறம் ஆத்ம நிவேதனம் அப்படின்றது இவங்க பலி மகாராஜர். அவங்க என்ன பண்ணாங்க? வாமனனா வந்து பகவான் வந்து என்ன பண்ணாங்க? பலி மகாராஜர் கிட்ட 3 அடி மண் கேட்டாங்க. சரி அவங்களுக்கு தெரியும் இது வந்து விஷ்ணு அப்படின்றது தெரியும். அதே மாதிரி அவங்களோட குருவுக்கும் நல்லபடியா தெரியும். சுக்ராச்சாரியருக்கும் தெரியும் இது வந்திருக்கிறது விஷ்ணு அப்படின்ட்டு. இருந்தாலும் அவங்க அவங்க யாரு? பிரகலாத் மகாராஜரோட பேரன் இல்லைங்களா? பக்தி அவங்களுக்கும் நிறைய உண்டு. அசுரர் குலத்துல பிறந்திருந்தாலும் விபீஷ்ணர், பலி மகாராஜ் இவங்களுக்கெல்லாம் பக்தியில ரொம்பவே ஈடுபாடு உண்டு. பிரகலாத் மகாராஜருக்கு எல்லாருக்குமே. அப்படின்னும் போது அவங்க என்ன பண்றாங்க? சரின்ட்டு வரமும் அவங்க கேட்ட வரத்தை அவங்க குடுக்குறாங்க. அப்போ பகவான் என்ன பண்ணாங்க? திரிவிக்ரமனா அவதாரம் எடுத்து 1 அடி நிலம், 1 அடி விண் அதை வந்து அளக்குறாங்க. 3வது அடி கேட்கும்போது தன்னையே ஆத்மார்த்தமா கொடுக்குறாங்க இல்லைங்களா? சமர்ப்பணமா. அதுதான் ஆத்ம நிவேதனம். நம்மளோட மனம், நினைவு, சொல், செயல் இதெல்லாம் பகவானுக்காக அர்ப்பணிக்கிறது ஆத்ம நிவேதனம் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப இத்தனை வகையான பக்தி இருக்கு. இதுல ஏதாவது ஒண்ணு நம்ம நல்லபடியா செஞ்சாலும் சரி, இல்ல இது அத்தனையும் நல்லபடியா செஞ்சாலும் சரி, பகவானுக்கு ரொம்பவே விருப்பம். ஒரு ஃப்ரெண்டா ஏத்துக்கணுமா? அதற்கும் பகவானுக்கு விருப்பம். ஒரு அதாவது மாஸ்டர் சர்வெண்ட் அந்த ஒரு இதுவா சரி ஓகே அந்த வகையில பக்தி பண்ணாலும் பகவான் அதை ஏத்துக்கிறாங்க. ரொம்ப காரியம் நிறைஞ்சவங்க. சரிங்களா? நமக்காக நிறைய விஷயங்கள் அவங்க வந்து எப்பயுமே வந்து நமக்கு கூடவே துணையா இருந்து நம்மள அனுகிரகம் பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.4 ஸ்லோகா. மயா ததமிதம் சர்வம் ஜகதவ்யக்தமூர்த்தினா மஸ்தானி சர்வபூதானி ந சாஹம் தேஷ்வவஸ்திதः. ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி. தேங்க் யூ சோ மச். நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கின்றேன். நம்ம பார்க்கிறது ராஜவித்யா, ராஜகுக்யம். ரகசிய அறிவு, மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ், உயர்ந்த அறிவு, ஞானம் அப்படின்றத பார்க்கிறோம் இல்லைங்களா? பகவான் தன்னை பத்தின விஷயங்கள் நிறைய இந்த ஸ்லோகங்கள்ல கொடுத்திருப்பாங்க. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தில், இந்த ஜட அறிவிற்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்காங்க சரிங்களா? அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். ஜட உலகத்துக்கு பகவான் ஒரு உருவம் கொடுக்கணும், பகவானோட உருவத்தில் நம்ம பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா விஸ்வரூப தரிசனம் தான் சரிங்களா? இந்த ஜட உலகம் நம்ம வந்து பகவானோட உருவத்துல பார்க்கணும் அப்படின்னா, அதுல விஸ்வரூபத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜட உலகத்தை நம்ம பார்க்க முடியும். அப்போ விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும், இந்த ஜட உலகம் முழுவதும் பரவியுள்ளேன். எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் என்னில் இருக்கின்றன. எல்லாருமே பகவானுக்குள்ளார அடக்கம் அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் அவைகளிலிருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 9.5 9.6 ஸ்லோகம். न च मस्तानि भूतानि पश्य मे योगमैश्वरम् भूतभृन्न च भूतस्थो ममात्मा भूतभावनः यथाकाशस्थितो नित्यं वायु सर्वत्र गोमहान् तथा सर्वाणि भूतानि मस्तानीत्युपधारय. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச். இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் என்னில் நிலை பெற்றிருக்கவில்லை. எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தில் ஒரு பகுதி அல்ல. நம்ம எல்லாரும் தான் பகவானோட அடக்கமா இருக்கோம் சரிங்களா? பகவானுக்குள்ள இருக்கோம் அப்படின்றதான் நமக்குள்ள, அதாவது நம்மள ஒரு பார்ட்டா பகவான் கிடையாது அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். நான் இந்த பிரபஞ்சத்தின் தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல, ஒரு பார்ட் மட்டும்தான் பகவான் அப்படின்னு கிடையாது. இந்த பிரபஞ்சம் ஃபுல்லா யாருக்குள்ள இருக்கு? பகவானுள்ள ஐக்கியமா இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். எல்லாமே யாரால படைக்கப்பட்டது? பகவானால படைக்கப்பட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அச்சித்த பேத அபேத தத்துவம், இதுதான் சைத்தன்ய மகாபிரபுவால முன்மொழியப்பட்ட பிலாசபி. இல்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒற்றுமை வேறுபாடு பற்றி இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதாவது ஒற்றுமை அப்படின்றது சச்சிதானந்த ஸ்வரூபம், பகவானும் ஜீவாத்மாவும். வேறுபாடு அப்படின்றது பகவான் விபு, நம்ம அணு. அது என்ன அப்படின்றத நம்ம ஒரு எக்ஸாம்பிள நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தில் 9.6ல பகவான் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்றத பார்க்கலாம். எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்பொழுதும் ஆகாயத்தில் உள்ளதோ அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆகாயம் முழுக்க காற்று பரவி இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி எல்லாருமே படைக்கப்பட்ட அனைத்தும் பகவானோடு இணைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அச்சிந்த பேத தத்துவம், அபேத தத்துவம் அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருமை வேறுபாடு என்ன அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்றது ஒருமை, ரெண்டு பேருக்கும் ஒரே நிலைப்பாடு. ஆனா குவான்டிட்டி வைஸ் நம்ம பகவான் வந்து குவான்டிட்டி வைஸ் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய அன்லிமிட்டெட், நம்ம வந்து ஒரு லிமிட்டெட்ல இருப்போம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப பகவானுக்கு எல்லாமே தெரியும் இல்லைங்களா? பிரசன்ட் பாஸ்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரியும். ஆனா நமக்கு அந்த மாதிரி தெரியாது அப்படின்ற ஒரு வித்தியாசங்கள்லாம் நமக்கு இருக்கு இல்லைங்களா? நம்மளால நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா பகவானோட கண்ட்ரோல்ல எல்லாமே இருக்கு. அதை வந்து எப்படி நம்ம புரிஞ்சுப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடல் தண்ணீர் இருக்கு இல்லைங்களா? அந்த கடல் தண்ணீர் அளவுக்கு பகவான். அந்த கடல் தண்ணீர்ல இருந்து ஒரு கிளாஸ் தண்ணியை நம்ம எடுக்கிறோம், ஒரு டிராப் தண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? ரெண்டுமே உப்பானதா, உப்பு தான் இல்லைங்களா? சுவை அளவுல ரெண்டுமே உப்பானதா தான் இருக்கும். ஆனா குவான்டிட்டி வைஸ்ல ஒரு கிளாஸ், ஒரு டிராப் தண்ணியும் கடல் அளவு தண்ணியும் ஒன்னானா கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி வித்தியாசம் தான். என்னன்னா எப்படி சுவையில ஒற்றுமை இருக்கு ஆனா குவான்டிட்டியில வேறையா இருக்கும், அதே மாதிரி பகவானுக்கும் ஜீவாத்மாவுக்கும் சச்சிதானந்த ஸ்வரூபம் அப்படின்றது ஒற்றுமை. ஆனா வந்து பகவான் வந்து அன்லிமிட்டெட் அப்படின்றது, நம்ம வந்து லிமிட்டெட் அப்படின்றதுதான் சரிங்களா? நமக்குன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு உண்டு, பகவானுக்கு அளவுகள் எதுவுமே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. துர்கா மாதாஜி, யாரும் ஸ்லோகங்கள் வாசிக்க விருப்பப்படுறாங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கோட்டீஸ்வரி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவசியம் மாதாஜி.
प्रकृतिं स्वाम् अवष्टभय विसृजामि पुनः पुनः भूतग्रामम् इमं कृत्सनम् अवशं प्रकृतेर्वशात् ओके न समां तानि कर्माणि निबन्धन्ति धनञ्जय उदासीनवत् आसीनम् असक्तं देषु कर्मसुः. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ so மச். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. இந்த ஜட உலகம் எல்லாம் யாரோட கண்ட்ரோல் இருக்கு? பகவானோட கண்ட்ரோல் இருக்கு. எனக்கு கீழ்ப்பட்டது. அவங்களோட ஆணைப்படி, அவங்க மேல உள்ள பயத்தின் மேல, அவங்களோட விருப்பப்படி இயங்கிறது தான் இந்த ஜட உலகம். எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். நேற்றுக்கு கார்னோதய கஷாய் விஷ்ணு அவங்கள நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? பிரஜா நதியில இது கார்னவர்ஷன்ல ஜவாண்டிக்கா இருந்தாங்க இல்லைங்களா? அவங்களோட போர்ஸ்ல இருந்தா இந்த உலகங்கள்லாம் வெளியில வருது. ஒரு தடவை பகவான் மூச்சை வெளியில விடும்போது எல்லா உலகங்களும் வெளியில வரும். அப்ப எல்லாம் ஆக்டிவ் ஆயிடும். மறுபடியும் பகவான் மூச்சை உள்ள இழுக்கும் போது எல்லா உலகமும் அந்த அவ்வியக்த நிலையில போய் பகவான் கிட்ட அடைக்கலமாகுது. அதனாலதான் நம்ம எல்லாருமே பகவானோட திருமேனியிலேருந்து வந்தவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப படைக்கப்பட்டு எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அது அழிக்கப்படுகிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களில் இருந்து எப்போதும் விலகியே உள்ளேன் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுதான் பகவான் அப்படின்றதுக்கு 6 விஷயங்கள் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? டெபினேஷனா அல்ல ரினவுன்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? பற்றற்று இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த ஒரு நிலைப்பாட்டை இந்த ஸ்லோகம் நமக்கு குறிப்பிடுது. துர்கா மாதாஜி 9.10 ஸ்லோகம். ஜெயஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அவங்க ஹேண்ட் ரைஸ் அவசியம். हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. मया त्यक्षेन प्रकृतिः सूयते च चराचरं ये तु नानेन कौन्तेय जगति परिवर्तते. ஹரே கிருஷ்ண மாதாஜி. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராஜவித்யா ராஜகுக்யம். இங்க ரினவுன்ஸ்ட் அப்படின்னு நம்ம பார்க்கிறோங்களா? ரொம்ப ஈஸியா பற்றற்று இருக்கிறது அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம உதாரணமா பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன்னா உதாரணத்தோட நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த புரிதல் நல்ல இன்னுமே ஈஸியா வரும் இல்லைங்களா? அப்போ இப்போ ஒருத்தவங்க பேங்க்ல அக்கௌண்டன்டா இருக்காங்க அப்படின்னா அவங்க தினப்படி பாத்தீங்கன்னா நிறைய பணத்தோட புழக்கம் அவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? நிறைய அவங்க மணிஸ் அவங்க கவுண்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த எல்லா பணமும் அவங்களுக்கு சொந்தமா? இல்ல இல்லைங்களா? அது எல்லாமே பேங்க்குக்கு சம்பந்தப்பட்டது. ஆனா இவங்க அதோட அந்த புழக்கம் உண்டு இல்லைங்களா? அப்போ பற்றற்ற நிலையில் தான் அந்த பணத்தை அவங்க எண்ணுவாங்க. இது என்னோடது அப்படின்னு நினைச்சுக்க மாட்டாங்க இல்லைங்களா? அதுதான் ரினவுன்ஸ்டு. நம்மளோட கடமையா அதை செய்யறோம். ஆனா பற்றற்று இருக்கிறது அப்படின்றது பேங்க்ல உள்ள மேனேஜர் அக்கௌண்டன்ட் என்ன பண்ணுவாங்க? பணத்தெல்லாம் எண்ணுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா அவங்களோட கடமையா செய்வாங்களே தவிர அது மேல அதுல ஒரு பற்றுதல் இருக்காது இல்லைங்களா? அதுதான் ரினவுன்ஸ்ட் ஆர்டர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு, பகவானோட மேற்பார்வையில என்ன பண்ணுது? செயல்படுது. அதாவது அவ்வியக்த நிலையில வருது, மறுபடியும் அது என்ன பண்ணுது? திருப்பி செயல்பாட்டுல வருதுன்றதை பார்க்கிறோம். அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாமே நம்ம வெறும் ஹியூமனை மட்டும் எடுத்துக்கிறது இல்ல, வெறும் உயிரினங்கள் மட்டும் கிடையாது, அசையாதவையும் சேர்த்து ஜட பொருட்களும் சேர்த்து அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. எது? இந்த ஜட இயற்கை. அதன் ஆணைப்படி யார் அதெல்லாம் உருவாக்குறது? பகவான். சரிங்களா? அதன் ஆணைப்படி, ஜட இயற்கையின் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.11 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கோட்டீஸ்வரி சத்யா மாதாஜி ரீட் பண்ணட்டும். அவசியம் மாதாஜி. மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவஞானந்தி மாமூடா மானுஷ்யம் தனும் ஆஸ்ரிதம் பரம் பாவம் அஜனானந்தோ மம பூத மகேஸ்வரம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so மச். மனித உருவில் நான் தோன்றும் பொழுது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள்
அறியார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? மனித உருவில் நான் தோன்றும் பொழுது பகவான் அவதாரங்கள் எடுக்கும்போது மனித உருவில் இருக்கிற மாதிரி இருக்காங்க. பட் ஆனா என்னது, நம்ம ஏற்கனவே 4வது அத்தியாயத்துல நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? பகவான் வந்து எவ்வளவு அவதாரங்கள் எடுத்தாலும் அவங்க தெய்வீக உருவத்துல தான் அவதாரம் எடுப்பாங்க. சச்சிதானந்த ஸ்வரூபம் தான். நம்மள மாதிரி இந்த கிராஸ் பாடி, ஷட்டில் பாடி அவங்களுக்கு கிடையாது. தோற்றம் மறைவு தான் அவங்களுக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப மனித உருவில் தோன்றும்போது பகவான் தோன்றும்போது முட்டாள்கள் என்ன ஏளனம் செய்கின்றனர். எனது பரம இயற்கையை, அதாவது இருப்பவை அனைத்திற்கும் பகவான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளன். இந்த ஒரு உணர்வு இருந்தா கூட நம்மளுக்கு அந்த ஃபால்ஸ் ஈகோ வராது. ஏன்னா நம்ம நினைச்சுக்கிறோம் இல்லைங்களா, இது என்னோடது, என்னோடது, என்னோட குடும்பம், என்னோட செல்வம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? ஆனா எல்லாத்துக்கும் உரிமையாளன் நம்மளையே சேர்த்து ஆத்மாவுக்கே உரிமையாளன் பகவான் தான் இல்லைங்களா? அப்ப நம்மளே பகவானோட சொத்து அப்படின் போது நம்ம வந்து தனியா வந்து எந்த உரிமையும் எடுத்துக்கிறதுன்றது அவ்வளவு உகந்ததில்லை. அப்படின் போது நம்மளுக்கு அந்த ஃபால்ஸ் ஈகோ நம்மளை விட்டு போயிடும். அப்போ இருப்பவை அனைத்துக்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். இப்ப பாத்தீங்கன்னா யாரு துரியோதனன் எல்லாம் என்ன பண்ணாங்க, பகவான் வந்து அவங்க முன்னாடியே இருந்தாங்க. ஆனாலும் அவங்களால என்ன பண்ண முடியல, பகவானை புரிஞ்சுக்க முடியல. என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு மனிதன் ரொம்ப சக்தி நிறைந்த மனிதன் அப்படின்ற ஒரு எண்ணத்துலதான் அவங்க அவங்கள எதிர்கொண்டாங்க இல்லைங்களா? அதுதான் வந்து தவறான ஒரு புரிதல் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தச்சு 9.12 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீதர் ஹரே பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। हरे कृष्ण प्रभु जी। मोकाक्षा मोग कर्माणो मोग ज्ञान विदेश राक्षसीम आसुरीं सैव प्रकृति मोहिनीं चिता। हरे कृष्ण प्रभु जी, थैंक यू हरे so much. कृष्णा। இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் கவரப்படுகின்றனர். இப்ப துரியோதனனை நம்ம உதாரணம் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணல, பகவான் அவங்க முன்னாடியே இருந்திருக்காங்க. ஆனாலும் அவங்கள புரிஞ்சுக்க முடியல இல்லையா? அப்ப அவங்க எப்படி இருந்தாங்க, குழம்பியவர்களாக இருந்தாங்க. இவ்வாறு குழம்பியவர்கள் ராட்சசத்தனமான கருத்துக்களாலும் நாத்திக கருத்துக்களாலும் படுகின்றனர். அப்ப அவங்க எப்படி இருப்பாங்க, பகவான் மேல் நம்பிக்கை இல்லாதவங்களாம்? ராட்சசத்தனமான கருத்து, நாத்திக கருத்து. அதை நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு கௌரவர்களே நம்ம உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா சீக்கிரம் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வி அடைகின்றன. அவங்க எந்த ஒரு செயல்பாடுல அவங்க ஈடுபட்டாலும் சரிங்களா, அது என்ன ஆகுது, தோல்வியில முடியுது. ஏன்னா பகவான் தான் சர்வகாரண காரணம். அவங்களே அவங்க வந்து புரிஞ்சுக்கலன்னும் போது அவங்க எந்த ஒரு செயல்பாட்டுல, அதாவது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் எதுல அவங்க ஈடுபட்டாலும் அதெல்லாம் அவங்களுக்கு தோல்வியே அடையுது. அப்படின்னா என்ன அர்த்தம், தோல்வின்றது பிறப்பு சோஷியலி அவங்க இருக்கிறதுன்றதுதான் இங்க அர்த்தம். மத்தச்சு 9.13. ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி, வாசிங்க. 13 தானே மாதாஜி? எஸ் மாதாஜி. महात्मान्यस्तु मा पार्थ देवीं प्रकृतिमाक्षिता भुजन्तयन्यमनसो ज्ञात्वा भूतादिमव्ययम्. माताजी ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण Thank you माताजी। so much. பிரித்தாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதை யார் ஒருத்தவங்க பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்கிறாங்களோ, இப்ப பாண்டவர்கள் நம்ம உதாரணம் வச்சுக்கலாம். குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவங்க எப்பயும் யாரோட பாதுகாப்புல இருந்தாங்க, பகவானோட பாதுகாப்புல. அதனாலதான் அவங்களுக்கு வந்து எல்லா சேலஞ்சஸையும் அவங்களால என்ன பண்ண முடிஞ்சது, அவங்களால ஓவர் கம் பண்ண முடிஞ்சது இல்லைங்களா? அவர்கள் பரம புருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூர்ணமாக ஈடுபட்டுள்ளனர். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்கிறாங்க, பக்தி சேவையில அவங்க ஈடுபடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தது 9.14 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. கோட்டீஸ்வரி மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. அவசியம் மாதாஜி. சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்த சத்ருடவ்ரதா நமஸ்யந்த சமம் பக்தயா நித்யயுக்தா உபாசதே
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ராஜவித்யா ராஜகுக்கியம். பகவானை பத்தின நிறைய ரகசியங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? பகவான் தான் இந்த ஜட உலகத்தை எல்லாம் தாங்குறாங்க. எல்லாத்துலயும் பகவான் வந்து எல்லாமே பகவானோட அடைக்கலமா இருக்கு. அப்புறம் ஒற்றுமையும் வேற்றுமையும் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வந்தோம் இல்லைங்களா? அப்படிலாம் பார்த்ததுக்கு அப்புறமும் சிலவங்க என்ன பண்றாங்க, பகவானே உள்ளது உள்ளபடி புரிஞ்சுக்காத நிலையில அவங்களுக்கு என்ன ஆகுது, ராட்சச குணமும் அப்புறம் நாத்திக தன்மையும் இருக்கு. அதனால அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்கன்றத பார்க்கிறோம். யார் ஒருத்தவங்க பகவானை நல்லபடியா புரிஞ்சுக்கிறாங்களோ, அதாவது பகவானை ஆதி புருஷனாவும் அழிவற்றவராகவும் தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க பக்தி தொண்டுல ஈடுபடுறாங்கன்றத பார்த்தோம். அப்ப பக்தர்கள் எப்படி இருப்பாங்க, புரிஞ்சுக்காதவங்க எப்படி இருப்பாங்கன்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம். அப்ப பக்தர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான் நம்ம இப்ப பக்தியில நம்ம ஈடுபட்டோம் அப்படின்னா இதுதான் நம்மளோட நிலைப்பாடா இருக்கணும். சரிங்களா? எப்பொழுதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். பிரபுபத்தாவை நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். பியூர் டிவோட்டிஸ் எல்லாரையும் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். அவங்க எப்பயுமே என்ன பண்ணுவாங்க, பகவானோட புகழ கீர்த்தனம் அதாவது பகவானோட குளோரிஸ் பிரேயர்ஸ் நிறைய அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? ஏன்னா அவ்வளவு பெருமைகள் பகவானுக்கு உண்டு இல்லைங்களா? அவங்களோட குணங்களா இருக்கட்டும், லீலைகளா இருக்கட்டும், அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்ப அவ்வளத்தையும் நம்மளால புகழ்ந்து பாட முடியுமானா கிடையாது. ஒரு பகுதி தான் நம்மளால பண்ண முடியும். அதனால எப்பயுமே பக்தர்கள் என்ன பண்ணுவாங்க, பகவானோட புகழ கீர்த்தனம் பாடிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால அவங்களுக்கு பியூரிபிகேஷன் ஏற்படும், பக்தியில நல்ல நிலைப்பாடு, பகவானோட அன்பு கிடைக்கும். அப்ப பகவானையும் அடைய முடியும். திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு அதாவது ஓரளவுதான் பண்ணணும் அப்படின்றது இல்லை. எவ்வளவு கஷ்டங்கள் மெட்டீரியல் உலகத்துல பிரகலாதர் மகாராஜுக்கு வந்த மாதிரி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் பக்தி சேவையிலும் நம்பிக்கையிலும் அவங்க எப்பயுமே தாழ்ந்து போகவே இல்லை இல்லைங்களா? அதுல முன்னேற்றம் மட்டுமே அவங்களுக்கு இருந்தது இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும், திடமான உறுதியுடன் முயன்று கொண்டே பக்தி சேவையில நல்லபடியா நம்ம முன்னேற்றத்தை கொண்டு வந்துட்டே மூச்சு விடுற மாதிரி. எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நம்ம மூச்சு விடுறத என்னைக்குமே நிறுத்துறது இல்லை இல்லைங்களா? அதே மாதிரி பக்தி சேவையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் இப்ப பிரபுபதாவுக்கும் பாத்தீங்கன்னா இஷ்கான் அவங்க வந்து நிறுவனம் பண்றதுக்குள்ளார அவங்களுக்கு அவ்வளவு சிரமங்கள். ஆனாலும் அவங்க என்ன பண்ணவே இல்லை, அதை விட்டு கொடுக்காம நல்லபடியா உலகம் ஃபுல்லா இந்த கிருஷ்ண பக்தி போகணும், எல்லாரும் முக்தி அடையணும், இந்த ஜட உலக வாழ்க்கையிலேருந்து வெளியில வரணும் அப்படின்றதுக்காக முயற்சிகள் எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணாங்க, எவ்வளவு தடங்களையும் மீறி மீறி அவங்க என்ன பண்ணாங்க, நல்லபடியா எல்லாருக்கும் கொண்டு வந்து சேர்த்தாங்க இல்லைங்களா? அதனாலதான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு பகவத்கீதை பாகவதம்ல நல்லபடியா தெரிஞ்சுக்கிறோம். அப்ப திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி பகவானை வழிபாடு பண்ணி இந்த மகாத்மாக்கள் பக்தர்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றனர். என்ன கஷ்டம் என்ன துன்பம் வந்தாலும் சரி பகவானை புகழ்ந்து பகவானுக்கு பக்தி செஞ்சுக்கிட்டே இவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்கதான் மகாத்மாக்கள் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.17 ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. पिता गम्यस्य जगतो माता ताता पितामहः वेद्यं पवित्रमोंकार ऋक्सामयजुरेव च. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பனும் பாட்டனாரும் நானே. பகவான் நமக்கு தாத்தா எப்படின்னு தெரியுமா? பிரம்மாவை அவங்கதான் படைச்சாங்க இல்லைங்களா? பிரம்மா நம்மளெல்லாம் படைச்சாங்க இல்லைங்களா? அப்ப பிரம்மா நமக்கு இந்த ஜட உலகத்தை படைக்கிறதுல தந்தை அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்மா படைச்சது யாரு? பகவான் இல்லைங்களா? அப்ப பாட்டனார் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. அறியப்பட வேண்டிய பொருட்களும் தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும் நானே. ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே அப்படின்றது இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. ஏற்கனவே நம்ம 7வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? எல்லாத்துலயும் நீரில் சுவை, முனிவர்கள் தவம் அப்படின்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி அறியப்பட வேண்டிய பொருளும் ஏதாவது ஒரு விஷயம் நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கணும், ஒரு ஆத்மா தெரிஞ்சுக்கணும்னா அது பகவானே தான் அப்படின்றது. தூய்மைப்படுத்தும் பொருளும் நம்ம எல்லாரையும் தூய்மைப்படுத்துறது. ஏன்னா நம்ம எல்லாம் இந்த ஜட இயற்கையில சம்பந்தப்பட்டு நிறைய பாபங்கள்லாம் செஞ்சு இது தூய்மை இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அப்ப நம்மளை தூய்மைப்படுத்தும் பொருளும் பகவானை விட்ட வேற யாரும் நம்மளை தூய்மைப்படுத்தவே முடியாது. கம்ப்ளீட்டான பியூரிபிகேஷன் பகவானோட பக்தியில மட்டும்தான் கிடைக்கும். சரிங்களா? அப்ப தூய்மைப்படுத்தும் பொருளும் ஓம் என்னும் மந்திரமும், ஓம் அப்படின்ற மந்திரம் அதற்குன்னு தனி அர்த்தங்கள் நிறைய நிறைய நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ரிக் சாம யஜுர் வேதங்களும் நானே. அதர்வன வேதம் தவிர்த்து மற்ற 3 வேதங்களும் பகவானே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.18 90. ஹரே கிருஷ்ணா. சத்யா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கதிர் பர்த்தா பிரபு ஷாஹி நிவாச சரணம்
சுக்ருத் பிரவ பிரவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜம் அவ்யம் தபாம் யஹம் அஹம் வர்ஷம் நிக்ருஹானம் யுத்ருமுசி சா அம்ருதம் சைவ மத்ருஷ்ய சத் அசத் சானம் அர்ஜுன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. நானே இலக்கு, காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன். நானே படைப்பு, அழிவு, எல்லாவற்றின் ஆதாரம், தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இப்ப நம்ம பகவானோட ஆப்புலன்சஸ் தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது இலக்கு, எல்லாரும் பகவானை தான் அடைய போறோம். அவங்கதான் இலக்கு, அல்டிமேட் கோல் இல்லைங்களா? நம்ம ஆத்மா எல்லாத்துக்குமே. அப்போ இலக்கு, நானே இலக்கு, காப்பவன், எல்லாரையும் காப்பாத்துறது, பாதுகாக்கிறது பகவான். தலைவன், எல்லாருக்கும் தலைவன் பகவான். சாட்சி, நம்ம பரமாத்மாவா நம்ம கிட்ட இருந்து சாட்சியா இருக்காங்க. வசிப்பிடம், சரிங்களா? நம்ம எல்லாரும் ஜட உலகத்துல இருந்தாலும் ஆன்மீக உலகத்துல இருந்தாலும் பகவான் கிட்டதான் நம்ம எல்லாரும் எடுக்கிறோம். அடைக்கலம், பகவானை தான் அடைக்கலமா நம்ம எடுத்துக்கிறோம். நெருங்கிய நண்பன், எல்லாருக்கும் முற்ற நண்பன். சரிங்களா? அதுவும் நன்மைகளையே தரக்கூடிய வெல்விஷிங் ஃப்ரெண்ட் பகவான். நானே படைப்பு, அழிவு, எல்லாவற்றின் ஆதாரம். படைப்பு, அழிவு, அதாவது அதான் நம்ம பார்த்தோம்ல, மெட்டீரியல் உலகங்கள்லாம் படைக்கப்படுது, திருப்பி அவ்யக்த நிலை, அது எல்லாத்துக்கும் ஆதாரம் பகவானே. தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். எல்லாம் பகவான் கிட்ட இருந்து நம்ம வரோம் இல்லைங்களா? அப்ப நித்தியமான விதையும் ஆவேன் அப்படின்றத பார்க்கிறோம். அர்ஜுனா, நானே வெப்பத்தை கொடுப்பவன், மழையை தடுப்பவனும் கொடுப்பவனும் நானே. நித்தியமும் நானே, மரண உருவமும் நானே. ஜட சேத்தனம் இரண்டும் என்னில் உள்ளன அப்படின்றதையும் பகவான் வந்து இங்க குறிப்பிடுறாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு இதெல்லாம் உணரும்போது பகவானை நம்ம உணரும்போது பகவானுடைய ஸ்பரிசம் நமக்கு எப்பயுமே நித்தியமா கிடைக்கும். அதுக்கப்புறம் 9.20 and 21 ஸ்லோகங்கள்ல என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இதன் மூலமாக அவர்கள் பாப விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திர லோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தேவ சுகங்களை அனுபவிக்கின்றனர். சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்களை தீர்த்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பிறப்பினை அடைகின்றனர் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? இது என்னன்னா தேவ வழிபாடு. பகவானை அல்லாமல் இந்த ஜட உலகத்துல கடமைகளை செஞ்சு கர்மங்களை செஞ்சு பலனை எதிர்பார்த்து கர்மங்கள் செய்யறாங்க இல்லைங்களா? அவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏற்கனவே 4வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா? கர்மவாதி அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? பலனை எதிர்பார்த்து செய்யற செயல்கள் பண்றவங்க என்ன பண்ணுவாங்க? பயஸ் ஆக்டிவிட்டிஸ் தான் பண்ணுவாங்க. வேதத்துல தர்மம் அப்படின்னு கொடுக்கப்பட்ட செயல்கள், ஆனா ஏதோ ஒரு காரணத்தை வேண்டி, ஏதோ ஒரு ஆசையை வேண்டி அந்த ஆசை நிறைவேறதுக்காக அதை அவங்க செய்வாங்க. அப்ப அவங்க இன்னைக்கு பாபத்துல ஈடுபட மாட்டாங்க. ஆனா பக்தியும் அது கிடையாது, பலனை எதிர்பார்த்து செய்யற செயல் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்கன்னா, சொர்க்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். இன்டைரக்டா பகவான பக்தி பண்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம் தேவர்கள் மூலியமா. இதன் மூலம் அவர்கள் பாப விளைவுகளிலிருந்து தூய்மை அடைந்து, அப்ப அவங்க எப்படி என்ன பண்றாங்க? பாபங்கள் செய்யறது இல்லை இல்லைங்களா? வேதங்களை அவங்க வந்து ஃபாலோ பண்றாங்கனாலே பாபம் செய்ய மாட்டாங்க. தர்ம வழியில தான் அவங்க இருப்பாங்க. புண்ணியமான இந்திர லோகத்தை அடைகின்றனர். தூய்மை அடைந்து என்ன பண்றாங்க? அவங்க நல்ல நல்ல செயல்கள் செஞ்சு அவங்க தூய்மை அடைகிறாங்க, பாபத்திலேருந்து விடுதலை அடைகிறாங்க. ஆனா பலனை எதிர்பார்த்து செய்யறதுனால அவங்க சொர்க்கத்துக்கு போறாங்க. அங்கே சுகங்களை நல்லபடியா அனுபவிக்கிறாங்க. அவங்க செஞ்ச புண்ணிய காரியங்களுக்கான சுகங்கள் அங்க என்ன பண்றாங்க? சொர்க்கலோகத்தில் அதுக்கு பரந்த சுகங்களை அனுபவித்து விட்டு நல்லபடியா அவங்க அந்த சந்தோஷங்கள் எல்லாம் அனுபவிக்கிறாங்க. அந்த சுக்ருதி முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க? மறுபடியும் அவர்கள் இந்த ஜட உலகத்துல திரும்பி வராங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த மரண உலகில் வீழ்கின்றனர். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள். சரிங்களா? அதாவது ஏதோ ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்காக கர்மம் வந்து பழவினை ரிசல்ட் எதிர்பார்த்து செய்யற விஷயங்கள். வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பின் இறப்பின் இடையே இருக்கிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது அதே மாதிரி பாவம் பண்ணா நரகத்துக்கு போவோம், தண்டனை அனுபவிப்போம். அந்த தண்டனை பலன் எல்லாம் தெரிந்ததுன்னா இந்த உலகத்துல பிறவி எடுப்போம். அப்ப இந்த பர்த் டெத் சைக்கிள் வந்துகிட்டே இருக்கும்ன்றத நம்ம பார்க்கிறோம். மத்தச்சு 9.22 ஸ்லோகம். हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. जय श्री माताजी. हरे कृष्णा. हरे कृष्णा माता जी.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. अनन्या चिन्तयन्तो मां ये जना पर्युपासते तेषां नित्याभियुक्तानां योगक्षेमं वहाम्यहम्. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு களங்கமற்ற அனன்ய பக்தி, களங்கமற்றன்றது வேற எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாம பகவானே ஃபோக்கஸ்டா, அர்ஜுனர் ஃபோக்கஸ்டா இருந்தாங்க இல்லைங்களா, அதே மாதிரி களங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் அருள்பாலிக்கின்றேன் அப்படின்றது இங்க பகவான் குறிப்பிடுறாங்க. சரிங்களா? யார் ஒருத்தங்க பகவானோட ரூபத்தின் மீது தியானம் செய்யறாங்களோ, சங்கு சக்கர கதாதாரி இந்த வடிவத்திலையும் தியானம் பண்ணலாம், திரிபங்கா ஷியாமசுந்தர் ஃபார்ம் அதுலயும் நம்ம பகவானை தியானம் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அனன்ய பக்தி, இந்த மாதிரி யாரு பகவான் மீது அனன்ய பக்தியோட இருக்காங்களோ அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அப்படின்னா பக்தியில அவங்களுக்கு இன்னும் முன்னேற்றங்கள் நிறைய கொடுப்பாங்க. அந்த இன்வால்மெண்ட்டை பொறுத்து, நம்ம எந்த அளவுக்கு ஈடுபாட்டோட நம்ம பக்தி பண்றோமோ அதை பொறுத்து அவங்களுக்கு வேண்டியவற்றை இன்னும் கொடுப்பாங்க. நிறைய இன்னும் பக்திக்கு ஏதுவான வழிகளை கொடுப்பாங்க. அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் நான் பரிபாலிக்கின்றேன். அப்பனா இருக்கிற பக்தியும் தக்க வச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த பக்தியில நம்ம மறுபடியும் கீழ் நோக்கி செல்லாம நம்மள நல்லபடியா பாதுகாத்து கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் பக்தியில் நல்ல முன்னேற்றம், அவர்களிடம் இருப்பவற்றை காத்தும் இருக்கிற பக்தியிலேருந்து மறுபடியும் வீழ்ச்சி அடையாம இருக்கிறதுக்காக பகவான் என்ன பண்றாங்க, அருள் பாலிக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். யாருக்கு? யார் ஒருத்தங்க பகவான் மீது ரூபத்தின் மீது தியானம் செஞ்சு அனன்ய பக்தி, களங்கமில்லாத பக்தி தொண்டில் ஈடுபடுறாங்களோ அவர்களுக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.23 ஸ்லோகம். हरे कृष्ण श्रीधर प्रभु जी. हरे कृष्ण. हरे कृष्ण प्रभुजी. ये यप्यन्न देवता भक्ता यजन्ते क्षब्दयान्विताः ते अभिमाम् एव कौन्तेय यजन्त्यविति पूर्वकम्. ஹரே கிருஷ்ண ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா. Thank you so much. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். ஏன்னா எல்லாரையும் படைச்சது பகவான் இல்லைங்களா? அப்போ தேவர்களை வழிபட்டாலும் நம்ம யாரதான் வழிபடுறோம்? பகவானையே வழிபாடு பண்ணுறோம். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகு வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். அதாவது இன்டைரக்டா பண்றது, தவறுன்றதுல இன்டைரக்டா பகவானை நேரடியா நம்ம பக்தி பண்ணாம வேறு வழியில் நம்ம பகவானை நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.25 ஸ்லோகம். हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண. जी. श्री विद्या माताजी हरे कृष्ण. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லலிதா மாதாஜி இந்த ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிறேன். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாந்தி தேவவ்ரதா தேவான் பித்ருன் யாந்தி பித்ருவ்ரதாः பூதானி யாந்தி பூதேஜ்யா யாந்தி மத்யாஜினோபி மாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ so much. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர். பூத்தங்களை வழிபடுபவர்கள் பூத்தங்களிடையே பிறப்பர். மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடன் வாழ்வர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அப்ப யாரெல்லாம் தேவர்களை வழிபாடு பண்றாங்களோ, அதாவது ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டி தேவர்களை வழிபாடு பண்றவங்க அவங்க கிட்ட நல்லபடியா வழிபாட்டுல முன்னேற்றம் அடைஞ்சு அவங்களோட லோகத்துல இருப்பாங்க. முன்னோர்களை வழிபாடு பண்ணுவாங்க சிலவங்க இல்லைங்களா? அவங்க முன்னோர்கள் வாழும் இடத்திற்கு அவங்க போவாங்க. அது லோவர் பிளானட்டரி சிஸ்டத்துல ஒரு இடம் உண்டு. அப்புறம் பூத்தங்களை வழிபடுறவங்க பூத்தங்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு போவாங்க. மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். நம்ம எப்பயுமே கோலோகம் வைகுண்டத்துல நம்ம பகவானோட இருப்போம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.26 ஸ்லோகம். श्री विद्या माताजी हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா மாதாஜி? கேக்குது மாதாஜி. வாசிங்க. பத்ரம் புஷ்பம் ஃபலம் தோயம் யோ மே பக்த்யா பிரயஞ்சதி ததஹம் பக்த்யுபக்ருதம் அசனாமி பிரயதாத்மனஹ. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஓர் இலையோ ஒரு பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன் அப்படின்றதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அன்புடனும் பக்தியுடனும் அதுதான் முக்கியம்.
ஏன்னா நம்ம எல்லாருக்கும் நம்ம சொல்லுவாங்க இல்லையா, நீங்க என்ன பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்றீங்க, அவங்க சாப்பிடுறாங்களா, அவங்களுக்கு எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பண்றீங்கன்னு பொதுவா கேட்பாங்க. யாருக்கெல்லாம் வந்து பக்தி மார்க்கத்துல ஈடுபடலையோ அப்படின்னும் போது பகவான் வந்து என்ன பண்றாங்க, நம்ம ஒரு பூவோ இலையோ பழமோ நீரோ, அதாவது துளசி இலையோ பூவோ பழமோ தீர்த்தமோ அளித்தால் அதை நான் ஏற்கின்றேன். ஆனா அதுல என்ன இருக்கணும், அன்பும் பக்தியும், நம்மளோட டெடிகேஷன், அன்பும் பக்தியும் அதுல கலந்திருக்கும் போது பகவான் அதுல இருந்து என்ன எடுத்துக்கிறாங்க, நம்மளோட அன்பையும் பக்தியும் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது வந்து ஆன்மீகத்துல வராதவங்களுக்கு அந்த புரிதல் அவங்களுக்கு ஏற்படாது. அதனாலதான் அந்த மாதிரிலாம் நம்ம கிட்ட என்ன பண்ணுவாங்க, ஆர்கியூ பண்ணிட்டு இருப்பாங்க இல்லைங்களா. ஆனா பகவான் அதுல என்ன எடுத்துக்கிறாங்க, நம்மளோட அன்பும் பக்தியும். கிருஷ்ண பக்தின்றது அன்பின் பரிமாற்றம். அப்ப இதற்கான எக்ஸாம்பிள். அதனால நம்ம வந்து வெறும் தினமும் என்ன பண்ணக்கூடாது, வெறும் துளசியோ ஒரு பூவோ பழமோ மட்டும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணக்கூடாது. நம்ம தினமும் என்னெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோமோ உணவு, நான்வெஜ் இல்லாத உணவுகள், அது எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும்ன்றதான் நம்ம 3வது அத்தியாயத்துல இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னொரு விஷயம் பகவான் இங்க குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க, என்ன மாதிரி உணவு நம்ம எடுத்துக்கணும்ன்றது. இலை பூ பழம் இதெல்லாம் தான் நமக்கான கொடுக்கப்பட்ட உணவு. இது தாண்டி வேற எதுவும் நம்ம எடுத்துக்க கூடாதுன்றது பகவத்கீதையில நமக்கு உணர்த்திருக்காங்க. அப்போ இதுக்கு எக்ஸாம்பிளா நம்ம என்ன பார்க்கிறோம் பாத்தீங்கன்னா, வாழைப்பழத்தோலை உண்ட பரமாத்மன் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். என்னன்னா இவங்க வியாசர் அவங்களோட வீட்டுக்கு, வியாசர் இல்ல விதுரர் அவங்களோட வீட்டுக்கு வந்து பகவான் வந்து போயிருப்பாங்க சமாதானத்திற்காக. ஹஸ்தினாபுரம் வந்திருப்பாங்க. அப்ப துரியோதனோட ராஜ்யத்துல தங்கக்கூடாது சமாதானத்திற்காக வந்ததுக்காக அப்படின்ட்டு விதுரர் வீட்டுக்கு போயிருப்பாங்க. விதுரர் ரொம்ப சிறந்த டிவோட்டி இல்லைங்களா. அப்ப திடீர்னு விதுரர் வீட்டுக்கு வந்து பகவான் வராங்க அப்படின்னோடனே விதுரருக்கும் அவங்களோட மனைவிக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்போ பகவான் அவங்க வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப சந்தோஷத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அன்புல என்ன பண்ணுவாங்கன்னா வாழைப்பழத்தை வந்து உரிச்சு பழத்தை கீழே போட்டு தோலை கொடுப்பாங்க. பகவானும் அதை எடுத்துப்பாங்க. அப்படின்னும் போது பகவான் என்ன எடுத்துக்கிறாங்க, நம்மளோட அந்த அன்பை தான் எடுத்துக்கிறாங்க, பக்தியை தான் பாக்குறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதே மாதிரி இவங்க சபரி மாதா அவங்களோடதுலயும் பாத்தீங்கன்னா பகவான் வந்து அவங்க எச்சில் பட்ட அந்த பழங்கள் அதை கூட வந்து பகவான் எடுத்துக்கிறாங்க. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட அந்த பக்திய பார்த்து அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 9.27 ஸ்லோகம். மாதாஜி 9.27 ஸ்லோகம். ஹரி கிருஷ்ணா. லலிதா மாதாஜி கொஞ்சம் வாசிக்கிறீங்களா? ஹரி கிருஷ்ணா. அவசியம். கரோஷி யதஷ்னாசி யஜ்ஜுகோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷ்வ மதர்ப்பணம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தேங்க்யூ சோ மச். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அப்ப பகவான் என்ன சொல்றாங்க, எதெல்லாம் நம்ம செய்யறோமோ அது எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணம். அப்ப அந்த மாதிரி செயல்களை தான் நம்ம செய்யணும். அது ரொம்ப முக்கியம். தர்ம வழியில சாத்வீகமான செயல்கள் தான் நம்ம செய்யணும். அப்போ நம்ம செய்யற செயல்கள், நம்ம எடுத்துக்கிற உணவு, நம்ம படைக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், அதுக்கப்புறம் நம்ம என்ன தானங்கள் பண்றோமோ அதெல்லாம், எந்த தவங்களை எல்லாம் நம்ம செய்யறோமோ, சரிங்களா. சாண்டிங், கலிகாலத்தோட தவம் என்னது, சாண்டிங், ஹரிநாமம். அது எல்லாமே யாருக்காக செய்யணும், பகவானுக்காக செய்யணும். பகவானுக்கு அர்ப்பணமா நம்ம செய்யணும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது இப்படி செய்யும் போது நம்மளுக்கு என்ன ஏற்படாது, கர்ம பந்தம் ஏற்படாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 9.29 ஸ்லோகம். அவசியம் மாதாஜி. சமோகம் சர்வபூதேஷு न मे द्वेषोऽस्ति न प्रियः ये भजन्ति तु मां भक्त्या मयि ते तेषु चाप्यहम्. हरे कृष्णा. மாதாஜி, நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். பகவான் என்னைக்கும் எனக்கு பக்தி செய்யறவங்களுக்கு மட்டும்தான் சூரிய ஒளி மழை அப்படின்லாம் இல்லவே இல்லை, காற்றுலாம் இல்லைங்களா. எல்லாருக்கும் யார் திட்டினாலும் சரி அவங்களுக்கு என்ன பண்றாங்க, பகவான் எல்லாத்தையும் சரிசமமா கொடுக்குறாங்க. அதே மாதிரி நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ, பகவான் இங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்ப பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. நான் அனைவருக்கும் சமமானவன். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். யாரெல்லாம் பக்தி பண்றாங்களோ
ஏன்னா அன்பை வெளிக்காட்டுறாங்க இல்லைங்களா? அப்ப அவங்க வந்து பகவானுக்கு நண்பன். அவன் என்னில் இருக்கின்றான். எப்பயுமே பகவான் கிட்ட நம்ம இருப்போம். நானும் அவனுக்கு நண்பன் ஆகின்றேன். எப்பயுமே நம்ம பக்தியோட பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது பகவான் நம்ம கிட்ட இருக்காங்க. அதே மாதிரி பகவானுக்கு நம்ம பக்தி பண்ண நம்ம பகவான் கிட்ட இருக்கிறோம் அப்படின்னு அந்த ஒரு பரஸ்பரம் உண்டு. அப்ப பக்தர்களுக்கே உள்ள ஏற்றம் என்ன அப்படின்னா பகவானுக்கு நம்ம நண்பனா இருப்போம். அது மாதிரி நம்மளும் பகவானுக்கு நண்பன். அதான் அவன் எனக்கு நண்பன், நானும் அவனுக்கு நண்பன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதே மாதிரி இன்னொரு ஸ்லோகத்துல சொல்றாங்க, எனக்கு பக்தன் பிரியமானவன், பக்தனுக்கும் நான் பிரியமானவன் அப்படின்றத சொல்றாங்க இல்லையா? அதான் அன்பின் பரிமாற்றம். மாதாஜி 9.30 ஸ்லோகம். अपि चेर्चु दुराचारो भजते मामनन्यभाक् साधुरेव समन्तव्यः सम्यगव्यवसितो हि सः. हरे कृष्णा. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாகவே கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான். யார் ஒருத்தங்க பிறராமல் பக்தி சேவையில் ஈடுபடுறாங்களோ, ஏன்னா எடுத்த உடனே நல்லபடியா நடக்கிற ஒரு குழந்தைன்றது கிடையவே கிடையாது இல்லைங்களா? கொஞ்சம் விழும், சப்போர்ட்டோட நடக்கும், அப்புறம் கொஞ்சம் விழும், ஏந்திரிக்கும், அப்புறம் தான் நல்லபடியா நடக்கும். அதே மாதிரி நம்ம எல்லாருமே இந்த சத்துவகுணம், ரஜகுணம், தமோகுணத்தோட தாக்கத்துலதான் இருக்கும். ஆனாலும் பக்தி தொண்டில் ஈடுபடுறோம் அப்படின்னும் போது பெர்ஃபெக்ஷன் எடுத்த உடனே வராது. சில சமயம் தடுமாற்றங்கள், அனர்த்தங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னும் பட்சத்துல, ஆனாலும் அது என்ன ஆகும்? பக்தியில பழக பழக, ஏன்னா கிருஷ்ண பக்தியில இருந்து அதர்மம் செஞ்சுட்டு கிருஷ்ண பக்தி பண்றதுன்றது பகவான் என்னைக்குமே அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. ஒரு தடவை பக்தி மார்க்கத்துல நம்ம பகவான்கிட்ட வந்துட்டோம் அப்படின்னாலே அனர்த்தங்களும் முடிஞ்ச வரைக்கும் அது வரதான் செய்யும் இயல்புல. ஆனாலும் அதை தவிர்த்து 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 அந்த பாதையில அவங்க என்ன பண்ணுவாங்க? பெர்ஃபெக்ஷன்ல வந்துருவாங்க அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும், அப்ப ஆரம்ப நிலையில் ஏதாவது தவறுகள் செய்ய நேரிட்டாலும், பக்தி தொண்டில் பிறராது ஈடுபட்டிருந்தால் திரும்பவும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? அதர்மம் செய்ய மாட்டாங்க. அனர்த்தங்களை நிவர்த்தி பண்றதுதான் பக்தி மார்க்கத்துல ஸ்டேஜஸே. அப்ப அந்த அனர்த்தங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு என்ன ஆயிடும்? அவங்களை விட்டு போயிடும். அவனை சாதுவாகவே கருத வேண்டும். அதனால ஆரம்ப நிலையில ஏதாவது சிறு சிறு தவறுகள் இருந்தாலும் அது பெரிதாக எடுக்காம சாதுவாகவே கருத வேண்டும். அவன் தனது தீர்மானத்தில் திடமாக உள்ளான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். ஜதாய் மகாய் ஸ்டோரி இதுல நம்ம பார்த்தோம். ஏற்கனவே 7வது அத்தியாயத்தில் நம்ம இதை பார்த்தோம். மத்தது 9.31 ஸ்லோகம். क्षिप्रं भवति धर्मात्मा शश्वश्चान्तिं निगच्छति कौन्तेय प्रतिजानीहि न मे भक्तः प्रणश्यति. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவன் வெகு விரைவில் தர்மாத்மாவாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். பக்தியில மட்டும்தான் நித்தியமான அமைதியும் நித்தியமான சந்தோஷமும் கிடைக்கும். ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்களா? ஜட சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல அப்படின்னும் போது நித்தியமான அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அப்போ ஒருத்தவங்க ஆரம்ப நிலையில கொஞ்சம் தவறுகள் இருந்தாலும் வெகு விரைவில் அவங்க என்ன பண்ணுவாங்க? திடமான பக்தியில் இருக்கும்போது, அனன்ய பக்தியில் இருக்கும்போது தர்மாத்மாவாகி விடுகிறான் அப்படின்றத பார்க்கிறோம். குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. ஏன் இதை பகவான் சொல்லல? அர்ஜுனனை விட்டு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பக்தன் சொல்லும்போது அது இன்னுமே வந்து என்னது? அந்த ஒரு புரிதல் நம்ம வந்து இன்னுமே அதை வந்து ஸ்திரமா நம்புவோம் இல்லைங்களா? பகவான் சொல்லலே நம்ம நம்புவோம். ஆனாலும் பகவான் என்ன பண்றாங்க? குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாய. அது ஒரு பக்தன் மூலியமாவே பகவான் வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பிரகலாத் மகாராஜ் என்னைக்கு எவ்வளவு கஷ்டங்களையும் அவங்க என்ன பண்ணல? வீழ்ச்சி அடையல இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளும் நம்பிக்கையோட பக்தி பண்ணும்போது என்னைக்குமே அழிவுன்றது கிடையாது. ஜட உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களோட நம்ம இதை கம்பேர் பண்ணக்கூடாது. ஆன்மீகத்துல பக்தி மார்க்கத்துல நமக்கு வீழ்ச்சின்றது கிடையவே கிடையாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தாச்சி 9.32 ஸ்லோகம். पार्थव्यपाश्रित्य येऽपि स्युपापयोनयः स्त्रियो वैश्यास्तथा शूद्रास्तेऽपि यान्ति परां गतिम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தைச் சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணம் அடைபவர்கள் பரமகதியை அடைய முடியும். வைஷ்யர்கள், சூத்திரர்கள், பெண்கள் யாராக இருந்தாலும், அதாவது பக்தி அப்படின்றது ஒரு ஆத்மா செஞ்சது அப்படின்னாலே அவங்க பகவானை, அதாவது சரணாகதி அடையும் போது அவங்க பகவானை நல்லபடியா அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரணம் அடைபவர்கள் பரமகதியை, பகவானை அடைய முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மத்தாச்சி 9.34. मन्मना भव मद्भक्तो मद्याजिमां नमस्कुरु मामे वैश्यसि युक्तैव मात्मानं मत्परायणः. ஹரே கிருஷ்ண. तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे राजविद्या राजगुह्ययोगो नाम 9मोऽध्यायः.
सर्वं कृष्णार्पणमस्तु ஹரே हरे கிருஷ்ணா. कृष्ण தேங்க்யூ so மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உனது மனதை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடம் வருவாய் அப்படின்றத பகவான் குறிப்பிடுறாங்க. 9th அத்தியாயத்தோட 34வது கடைசி ஸ்லோகம். பகவான் என்ன சொல்றாங்க? பக்தி தான் சிறந்தது அப்படின்றத சொல்றாங்க. உனது மனத்தை எப்பொழுதும் என்னை பற்றி சிந்திப்பதில், பகவானை பத்தி சிந்திக்கிறதுல ஈடுபடுத்தி, அதான் பகவான் தான் திரிபங்க ஃபார்ம் இதுல இருக்காங்க இல்லைங்களா, சங்க சக்கர கதாதாரி எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, நம்ம பகவானை நல்லபடியா சிந்திக்கலாம். எனது பக்தனாகி எனக்கு வந்தனை செய்து என்னை வழிபடுவாயாக. இவ்வாறு இருக்கும்போது, முழுமையாக பகவான் மேல லயித்து இருக்கும்போது நிச்சயமாக நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும். நீ நிச்சயமாக என்னிடம் வருவாய் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம இன்னைக்கு ராஜவித்யா ராஜகுக்யம் அத்தியாயத்தை நம்ம பார்த்தது. வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव श्री शिला प्रभात की जय. हरे कृष्णा. हरे कृष्ण. जय श्री माताजी. பத்ம புராணம் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே வாசிக்கிறேன் மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 9வது அத்தியாய பாராயண பலன்கள். தான் என்ற அகம் அழிந்து ஆத்ம ஞானம் பெற. நர்மதா நதிக்கரையில் ஒரு கோவிலில் பூஜாரியாக இருந்த மாதவன் என்ற அந்தணன் யாகத்தில் பலி கொடுப்பதற்காக ஒரு ஆட்டை சந்தையில் வாங்கி எடுத்து செல்லுகையில் ஆடு அவரை பார்த்து சிரித்து அதன் கதையை இவ்வாறு கூறியது. ஒரு காலத்தில் அந்த பிராமண குலத்தில் பிறந்து பல யாகங்களை செய்து வந்தேன். அப்பொழுது என் குழந்தை நோய்வாய்ப்படவே அவனுக்காக நந்தி தேவிக்கு ஆட்டை பலி கொடுப்பதாக வேண்டி ஒரு ஆட்டுக்குட்டியை பலியும் அளித்தேன். ஆனால் அந்த குட்டியின் தாய் என்னை மறுபிறவியில் நீ ஆடாக பிறந்து என் குழந்தையின் நிலை அடைவாய் என்று சபித்தது. ஆகவேதான் நான் இந்த ஆட்டு பிறவி எடுத்தேன். மேலும் அந்த ஆடு ராஜா சந்திர சர்மாவின் கதையும் கூறியது. அதாவது பிராமணர்கள் எவரும் பெறக்கூடாத தானமான காலபுருஷ தானத்தை அவர் ஒரு பிராமணருக்கு அளித்தார். அதை பெற்ற பிராமணன் 2 சண்டாளர்களாலும் யம கிங்கரர்களாலும் தாக்கப்பட்டான். அப்பொழுது விஷ்ணு தூதர்கள் அவர்களை துரத்தி விட்டனர். இது எப்படி சாத்தியம் என்று அரசன் கேட்க, நான் அன்றாடம் கீதையின் 9வது அத்தியாயத்தை பாராயணம் செய்கிறேன். அதன் பலனால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்றான். ஆகவே 9வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால் நம்முள் இருக்கும் நான் என்ற அகம் அழிந்து ஆத்ம ஞானம் பெறுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ so மச். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி.